வெல்கம் டு அபி வைரவன். நாம் இப்போ ஜாகுவார் வாட்டர் ஹீட்டர் பற்றி பார்க்கலாம். ஸோ ஜாகுவாரில் சிபி ஃபிட்டிங்ஸ், பாத்ரூம் சானிடரி வேர்ஸ் பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஜாகுவார் வாட்டர் ஹீட்டர் ரொம்ப காலமாக பண்ணிகிட்ருக்காங்க. ஜாகுவார் வெரி ட்ரஸ்டட் பிராண்டாக இருக்குது. ஸோ ஜாகுவார் வாட்டர் ஹீட்டரில் என்ன லிட்டர்லேருந்து என்ன லிட்டர் கெப்பாசிட்டி நமக்கு கிடைக்குது, என்னென்ன டைப் ஆஃப் சேஃப்டி ஃபீச்சர்ஸ் அதில் இருக்குது, என்ன வெரைட்டி ஆஃப் மாடல்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம தெளிவாக இப்போ பார்க்கலாம். ஜாகுவார் வாட்டர் ஹீட்டரில் என்னென்ன சேஃப்டி ஃபீச்சர்ஸ்ன்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஜாகுவார் வாட்டர் ஹீட்டரில் டபுள் சேஃப்டி தெர்மோஸ்டாட் கண்ட்ரோல்னு ஒரு டிவைஸ் இருக்குது. பெரும்பாலும் வாட்டர் ஹீட்டரில் சிங்கிள் சேஃப்டி தெர்மோஸ்டாட் கண்ட்ரோல் வச்சுருப்பாங்க. சிங்கிள் சேஃப்டி தெர்மோஸ்டாட் கண்ட்ரோல் என்ன இதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, ஸோ நம்மளோட வாட்டர் ஹீட்டர் நம்ம டெம்பரேச்சர் செட் பண்ணி வச்சுருப்போம். என்ன டிகிரி டெம்பரேச்சர் வந்தோன்னா கட் ஆஃப் ஆகணும்னு சொல்லிட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் 60-70 டிகிரி செட் பண்ணியிருந்தால் நம்ம வாட்டர் ஹீட்டர் டெம்பரேச்சர் அந்த டெம்பரேச்சர் ரீச் ஆன பிறகு கட் ஆஃப் ஆகும். இன்கேஸ் அந்த சிங்கிள் சேஃப்டி தெர்மோஸ்டாட் கண்ட்ரோல் வந்து டிஃபெக்ட் ஆகிடுச்சு, எது ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா அந்த டெம்பரேச்சரில் கட் ஆஃப் ஆகாது. ஸோ அதனால் வாட்டர் ஹீட்டரில் உள்ள வாட்டர் வந்து ரொம்ப ஓவர் டெம்பரேச்சர் ஆகி டேங்க் டேமேஜ் ஆக சான்சஸ் இருக்குது, ஆக்சிடென்ட் ஆக சான்சஸ் இருக்குது. ஸோ நம்ம ஜாகுவாரில் டபுளாக சேஃப்டி கண்ட்ரோல் சேஃப்டிக்கு தெர்மோஸ்டாட் கண்ட்ரோல் இருக்கிறதுனால என்ன ஆகுனா, இன்கேஸ் ஏதாச்சும் ரேர் கண்டிஷனில் அந்த பிரைமரி சேஃப்டி கண்ட்ரோல் வந்து ஃபெயிலியர் ஆனாலும் நம்மளுக்கு செகண்டரி உள்ள டபுள் சேஃப்டி கண்ட்ரோல் வால்வு 90 டிகிரியில் ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் பண்ணிவிடும். ஸோ அதனால் வாட்டர் ஓவர் ஹீட்டிங் ஆகி அதன் மூலிமா வரக்கூடிய டேமேஜ்லேருந்து வாட்டர் ஹீட்டரும் சேவ் ஆகும், ஆக்சிடென்ட்லேருந்து தவிர்த்துக்கலாம். ஸோ இது வந்து முக்கியமான சேஃப்டி ஃபீச்சர்ஸாக இருக்குது. அடுத்து மெயினான ஃபீச்சர்ஸ் ஜாகுவாரில் மல்டி ஃபங்க்ஷன் வால். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் மல்டி ஃபங்க்ஷன் வால். ஏன் இதை மல்டி ஃபங்க்ஷன் வால் சொல்கிறேன்னா, இது என்ஆர்வி வாலும் செயல்படுது, அதாவது நான் ரிட்டன் வால். அதுக்கப்புறம் வாட்டர் டிஸ்சார்ஜ் பண்ணுற வாலும் யூஸ் ஆகுது, ப்ரெஷர் ரிலீஃப் வாலும் இது யூஸ் ஆகும். என்ஆர்வி வால்ன்றது ஜஸ்ட் ஜாகுவார் வாட்டர் ஹீட்டில் இன்லெட் ஆன வாட்டர் வந்து திருப்பி ரிவர்ஸில் வராது. ஸோ அப்படி வாட்டர் ரிவர்ஸில் வந்தால் பாத்ரூம்ஸில் கோல்டு வாட்டர் பாயிண்ட்லேயும் ஹாட் வாட்டர் வந்துடும். அதனால் பெரிய இன்ஜுரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் வாட்டர் ஹீட்டோட ஹீட்டிங் கெப்பாசிட்டி எல்லாமே கொலாப்ஸ் ஆக சான்சஸ் இருக்குது. அதனால் உள்ளே போன வாட்டர் வந்து வெளியே வரக்கூடாது. ஸோ அது ஒன் வே வாலாக தான் இருக்கும். அதனால் என்ஆர்வி வாலாக இது ஆக்ட் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது டெஸ்டிங் பர்பஸ்க்காக இந்த வால் ஓப்பன் பண்ணி இதை வாட்டர் டிஸ்சார்ஜ் வாலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமான ஃபீச்சர்ஸ் பார்த்திங்கன்னா, இந்த வாட்டர் ஹீட்டரில் வாட்டரோட டெம்பரேச்சர் அண்ட் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகும்போது உங்களுக்கு ஓவராக அது டெம்பரேச்சர் அதோட கெப்பாசிட்டி அதிகமாக இன்க்ரீஸ் ஆகும்போது இது ஆட்டோமேட்டிக்காக வாட்டர் ரிலீஸ் பண்ணிவிடும். ஸோ இதனால் வாட்டர் ஹீட்டர் உள்ள ப்ரெஷர் ஆட்டோமேட்டிக்காக ரிலீஃப் ஆகிறதுனால வாட்டர் ஹீட்டர் டேங்க்கு எந்த விதமாக டேமேஜ் ஆகாது. ஸோ சேஃபாக இருக்கும். இது இஎல்சிபி, அதாவது எர்த் லீக்கேஜ் சர்க்யூட் பிரேக்கர். இது ஸோ நம்ம பாத்ரூமில் எலக்ட்ரிக் லைனில் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்குது, வோல்டேஜ் எதாவது ட்ராப் ஆகுது, ஷாக் ப்ரிவெண்ட்டுக்காக இது இஎல்சிபி இருக்குது. ஸோ இதனால் வந்து ஒயரிங்கில் எனி டிஃபெக்டாக இருந்தாலும் இது ஆட்டோமேட்டிக்காக ட்ரிப் ஆகிடும், பவர் கட் ஆஃப் ஆகிடும். இதனால் எலக்ட்ரிக்கால் வரக்கூடிய டேமேஜிலிருந்து நம்ம வாட்டர் ஹீட்டரை பாதுகாத்துக்கலாம், நம்மளும் சேஃபாக இருக்கலாம். ஜாகுவார் வாட்டர் ஹீட்டரில் சுப்பீரியர் குவாலிட்டி கிளாஸ் லைன் டேங்க் இருக்குது. இதனால் என்ன பெனிஃபிட்ஸ்னால், வாட்டர் உள்ள ஹார்ட்னஸால் டேங்க் உள்ள ஸ்கேல் ஃபார்மேஷன் அதிகமாக நடைபெற்று அந்த டேங்க் வந்து சீக்கிரமாக கரோஷன் ஆகிறதுக்கு, ரெஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கிளாஸ் லைன் கோட்டிங் இருக்கனால இந்த ரெஸ்ட்டு கரோஷன்லேருந்து ப்ரிவெண்ட்டாக டேங்கை பாதுகாக்குது. இப்போ பார்க்குற மாடல் எலினா. இந்த மாடலில் 6 லிட்டர், 10 லிட்டர், 15 லிட்டர், 25 லிட்டர் கெப்பாசிட்டி வருது. இப்போ நீங்கள் பார்க்குறது 6 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள மாடல். இந்த மாடல்லையும் டபுள் சேஃப்டி தெர்மோஸ்டாட் கண்ட்ரோல் வால்வ் இருக்குது, மல்டி ஃபங்க்ஷன் வால்வ் இருக்குது, இஎல்சிபி சர்க்யூட் இருக்குது. இது 4 ஸ்டார் ரேட்டிங் மாடல். இப்போ நீங்கள் பார்க்குறது எரிக்கான்ற மாடல். இது மேனுவல் டைப்பு. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார் ரேட்டிங். இந்த மாடலில் பஃப் இன்சுலேஷனோட திக்னஸ் அதிகமாக இருக்கனால ஹீட் லாஸ் வந்து கம்மியாக நடப்புறோம். அதனால் ஸ்டார் ரேட்டிங் வந்து 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குற மாடலோட கெப்பாசிட்டி 15 லிட்டர். இது சேம் எரிக்கான்ற மாடல், சேம் ஃபியூச்சர்ஸ். இது வந்து 10 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள மாடல். ஸோ பொதுவாக ஜாகுவார் வாட்டர் ஹீட்டரில் ஹீட்டிங் காயில் பார்த்தீங்கன்னா சுப்பீரியர் குவாலிட்டி ஸ்டீலால் செய்யப்பட்டிருக்கு. ஸோ இதனால் ஹீட்டிங் ஸ்பீடு வந்து நல்லா வேகமாக இருக்கும். ஸோ அதனால் பவர் கன்சம்ஷன் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறம் மேலே பார்க்குறது நீங்கள் சிலிண்ட்ரிக்கல் டைப் வெர்டிக்கல் மாடல். இது வந்து செமி டிஜிட்டல் மாடல். இது 15 லிட்டர் கெப்பாசிட்டி. சேம் மாடல் உங்களுக்கு 10 லிட்டர் கெப்பாசிட்டி செமி டிஜிட்டல். இப்போ பார்க்குறது ஜாகுவாரில் எலினா ஹரிசாண்டல் மாடல். இந்த மாடல் சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் இருக்கும், ஹரிசாண்டல் டைப். இந்த மாடல் பொதுவாக பாத்ரூமில் வந்து சீலிங்க்கும் ஃபால் சீலிங்க்கும் நடுவே கேப் கம்மியாக இருக்கும்.
அந்த கேப்பில் நம்ம வாட்டர் ஹீட்டர் இன்ஸ்டால் பண்ணால் இந்த மாடல் சூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இதோட ஹைட்டு 13 inches 14 inches கேப் தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து அந்தமாரி கேப் கம்மியாக இருக்க இடத்துலலாம் இந்த வாட்டர் ஹீட்டர் ஈஸியாக அகாமடேட் பண்ண முடியும். இது 3 ஸ்டார் ரேட்டிங்கில் உள்ளது. அடுத்து நம்ம பார்க்குறது எலினா ப்ரைம். ஸோ இது எரிக்கா மாடல் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்கோ சேம் ஃபீச்சர்ஸ் இதில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இண்டிகேஷன் லைட் இருக்குது. உங்களுக்கு பவர் இருக்கா இல்லையான்னு பார்க்குறதுக்கு இண்டிகேஷன் லைட் இருக்குது. ஹீட்டிங் லைட் இருக்குது. இதுனா நம்மளுடைய கட் ஆஃப் டெம்பரேச்சர் ஹீட்டிங் வந்தோடனே இந்த லைட்டிங்கோட கலர் வந்து சேஞ்சஸ் ஆகும். அதனால் வாட்டர் ஹீட்டரில் தேவையான டெம்பரேச்சர் வந்துடுச்சா யூஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கா நம்மளுக்கு இண்டிகேஷன் லைட் இருக்குது இதில். ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது எரிக்கான்ற மாடலில் டிஜிட்டல் டைப். இதில் என்ன வாட்டர் ஹீட்டர் டெம்பரேச்சர் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம டிஜிட்டல் டிஸ்பிளேல பார்த்துக்கலாம். இதில் வந்து டைமர் செட்டிங் இருக்குது. டைமர்னால் இப்போ நம்மளுக்கு வந்து ஏர்லி மார்னிங் 7 மணிக்கு நம்மளுக்கு வந்து வாட்டர் ஹீட் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் ரெஸ்ட் ரூமை, நம்மளுக்கு 7 மணிக்கு ரெடியாக வாட்டர்னா நம்மளுக்கு ஒரு 6:45க்கு அலாரம் செட்டிங் மாரி செட் பண்ணிட்டா கரெக்டாக 6:45க்கு அது ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிட்டு நம்ம 7 மணிக்கு போகும்போது ரெடியாக அந்த வாட்டர் ஹீட்ரு நம்மளுக்கு தேவையான டெம்பரேச்சரில் இருக்கும். ஸோ அந்த ஒரு அட்வான்டேஜ் அடிஷ்னலாக டிஜிட்டல் ஆப்ஷனில் இருக்குது. டிஜிட்டல் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஹீட்டிங் காயில் வந்து டபுள் காயில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதோட மேனுவல் டைப்போட டிஜிட்டல் டைப்பில் ஹீட்டிங் காயில் டபுள்னால ஹீட்டிங் ஸ்பீடு இன்னும் அதிகமாக இருக்கும். இந்த மாடல் அலெக்ஸா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏசியோட இண்டோர் யூனிட் மாரி டிஸ்பிளே அழகாக இருக்கும் உங்களுக்கு. இது 20 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள மாடல். இதுவும் டிஜிட்டல் டைப். இதுலேயும் சேம் டபுள் சேஃப்டி தெர்மோஸ்டாட் கண்ட்ரோல், மல்டி ஃபங்க்ஷன் வால்வ், ELCP எல்லாமே ஆப்ஷன் நம்மளுக்கு இருக்குது. இது லுக் வைஸ் நல்லா சூப்பராக இருக்கும். 20 லிட்டர் கெப்பாசிட்டி ஹரிசாண்டல் டைப்பாக இருக்கனால உங்களுக்கு இது ரொம்ப லுக் வைஸ் சூப்பர் டிசைனாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஜாகுவாரில் வாட்டர் ஹீட்டர் 1 லிட்டரில் ஸ்டார்ட் ஆகி 500 லிட்டர் கெப்பாசிட்டி மாடல்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. நம்மளுடைய பாத்ரூமில் நம்மளுடைய ஹாட் வாட்டர் ரிக்யூர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த லிட்டர் கெப்பாசிட்டி மாடல் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். வாட்டர் ஹீட்டர் 1 லிட்டர், 3 லிட்டர், 6, 10, 15, 25, 40, 16 சொல்லிட்டு பல வெரைட்டி ஆஃப் கெப்பாசிட்டி நம்மளுக்கு கிடைக்கிது. ஸோ இன்னும் சென்ட்ரலைஸ்டு பாத்ரூம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100, 200, 300, 400, 500 வரையும் நம்மளுக்கு மாடல்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ அந்த வாட்டர் ஹீட்டர் லிட்டர் கெப்பாசிட்டி நம்மளோட யூசேஜுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அது எங்கள் ஷோரூமில் வந்தீங்கன்னா எங்களோட சேல்ஸ் பர்சன் உங்களுடைய ரிக்யூர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டான கெப்பாசிட்டியை நாங்கள் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். ஜாகுவார் வாட்டர் ஹீட்டரில் என்னென்ன மாடல் இருக்குது, என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குதுன்னு பார்த்தோம். ஜாகுவார் வாட்டர் ஹீட்டர் 3 லிட்டர் பார்த்தீங்கன்னா 3500 ஸ்டார்ட் ஆகுது. அப் டு 500 லிட்டர்ஸும் கெப்பாசிட்டி வரைக்கும் வாட்டர் ஹீட்டர்ஸ் இருக்குது. ஸோ நம்மளோட ஷோரூம் பார்த்தீங்கன்னா கொளத்தூர், கோடம்பாக்கம், வேளச்சேரியில் இருக்குது. நீங்கள் ஷோரூம் வந்து விசிட் பண்ணிங்கன்னா உங்களுடைய ரிக்யூர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டான கெப்பாசிட்டியில் வாட்டர் ஹீட்டரில் பெஸ்ட்டு ப்ரைஸில் நாங்கள் பண்ணி தரோம். ஷோரூமுக்கு வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான வாட்டர் ஹீட்டர் எங்கள்கிட்ட வாங்கிட்டு போங்க. தேங்க்யூ.